கேப்டன் டிவி நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வருங்காலங்கள்லாம் மழை காலம், பனிக்காலம் அப்படின்லாம் இருக்குது. முன்பனி பின்பனின்னு எல்லாம் இருக்குது. அந்த நேரங்களில் என்ன ஆகும்னா நமக்கெல்லாம் வறட்டு இருமல் வரும். இப்போ சாதாரணமாக இப்போ மார்கழி மாதம் வந்ததுன்னா நம்ம காலங்காத்தால எழுந்து கோலம் போட போவோம் வாசலுக்கு. அதனால் அந்த பனி என்ன தான் ஸ்கார்ஃப் கட்டின்ட்டு எல்லாம் பண்ணினாலும் நமக்கு அந்த பனி மூக்கு வழியாக போகும்போது நமக்கு அந்த மாதிரி வறட்டு இரும்பல்லாம் வரத்துக்கு சான்ஸ் நிறையா உண்டு. அதனால் இப்போ வரத்துக்கு முன்னாலே நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிடுறேன். அதனால் நீங்கள் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம் நான் சொல்கிறத செய்யும்போது. இப்போ என்ன பண்ணணும்னா, வறட்டு இருமல் வந்திருந்தாலும் இதை செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. அது செய்யும்போதும் நல்லது தான். அதனால் இப்போ மார்கழி மாதம் நீங்கள்லாம் கோலம் போட போகிறீர்கள், உங்களுக்கு அந்த மாதிரி பனி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு தோணிச்சுன்னா கண்ணெல்லாம் கூட ஜிவு ஜிவு ஜிவுங்கும் அந்த பனியில். அந்த மாதிரி டைம்லலாம் என்ன பண்ணுங்கள், தேங்காய் எண்ணெயில் இவ்வளோ பெருசுக்கு கட்டி கற்பூரம், நல்ல கற்பூரம் பியூர் கற்பூரமாக வாங்கி அதை போட்டு காய்ச்சி எடுத்து நல்ல காய்ச்சின பிறகு அதை குழைச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து காலம்பரை நீங்கள் அந்த கோலம் போடுறதுக்கு முன்னால் வாசல் தெளிக்க போகும்போது வாசலுக்கு பக்கம் வரும்போதோ, கோலம் போட தான் இல்லை, எத்தனையோ பேர் பால் வாங்க கூட எத்தனையோ வேலைகள் காலங்கத்தால் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வெளியில் அந்த பனியில் போகிறோம், அந்த பனியை எதிர்நோக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் என்ன பண்ணலாம், இந்த எண்ணெயை அப்படியே கொஞ்சம் கையில் 2-3 விரலில் இப்படி தடவின்ட்டு மூக்கு பூரா இந்த உள்ளுக்குள்ளே கொஞ்சமாக அப்படி தடவின்ட்டு இந்த மூக்குலையும் இப்படி வச்சுன்ட்டு நல்லா மூந்து அப்படியே அந்த வாசனையை உட்பட தொண்டைக்கு வர அளவுக்கு இழுக்கணும். அதாவது எண்ணெயை நான் அப்படியே இழுத்துக்க சொல்லலை, எண்ணெயை விட்டுக்கவும் வேண்டாம், அப்படிலாம் செய்ய வேண்டாம். இந்த கையில் தொட்டுன்ட்டு விக்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ பண்ணுறீங்க, விக்ஸு போல் எத்தனையோ இருக்குது, அந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் நீங்கள் முகந்து பார்க்குறீங்க, தடவிக்கிறீங்க. அப்படிலாம் செய்யாமல் நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். இதை செய்யுங்க. இது வந்து ஈஸியும் கூட, உங்களுக்கு பொருளாதாரத்துலேயும் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்காது, நம்மளே செஞ்சுக்கிறோங்கிற ஆத்ம திருப்தியும் இருக்கும். அதனால் இதே போல் செஞ்சுக்காங்க. இது வந்து ரொம்பவே நல்லது தான், சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த விக்ஸ் அந்த எண்ணெயை மூக்கு பூரா தடவிண்டு இப்படி உள்ளுக்குள்ளேயும் லேசாக கொஞ்சம் தடவி மூக்கை நல்லா மூச்சை இழுத்து தொண்டை வர வரைக்கும் இழுத்த பிறகு மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், எதில் வேணாலும் இந்த பனியிலலாம் ஃபோக்கஸ் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, அவ்வளோ நல்லது அது. இது ஒன்று செய்யுங்க. இதே போலயே என்ன பண்ணுங்கள், காலம்பரை காஃபி டீ சாப்பிடாம கூடிய மட்டுக்கும் நான் சொல்ல போகிறேன், இதை வந்து ஒரு கஷாய மாதிரியாவோ ஜூஸ் மாதிரியாவோ ஏதோ ஒன்று எப்படியோ வச்சுக்கோங்க, அந்த மாதிரி போட்டு நீங்கள் சாப்பிடலாம். என்னென்னா ஒரு டம்ளர் உங்களுக்கு அளவாக எந்த டம்ளர் ஒரு 150 மில்லி அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அந்த தண்ணியை எடுத்து அடுப்பில் கொதிக்க வச்சு ஒரு 4 துளசி இலை, 4 துளசி இலை போதும். அந்த துளசி இலையோட இந்த புதினா இலை 4 புதினா இலை அதையும் போட்டுட்டு, அதே போல் முருங்கை இலை அதையும் ஒரு 2-3 ஈர்க்கு போட்டால் போதும். அதே போல் கருவேப்பிலை ஒரு 4 இலை 5 இலை, எலுமிச்சம்பழ தோல் இருந்தால் கூட போதும், நல்ல தோலானா புதுசாக இருக்கணும், பழசெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் சாறு வேணும்னா எடுத்துட்டு அந்த தோலை கூட கட் பண்ணி ஒரு 2 பீஸ் அளவு அந்த தோலை கூட அதில் போடலாம். அப்படி போட்டு அதை நல்லா காய்ச்சிட்டு அதில் பனங்கற்கண்டு கூட போட்டுக்கலாம். அந்த பனங்கற்கண்டையும் போட்டுட்டு தூதுவளை இலை அது கிடச்சிதுன்னா அந்த தூதுவளை இலையை கூட அதில் போடலாம். அப்படி போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றாக்கி கஷாயம் மாதிரி காய்ச்சுங்க. அந்த கஷாயம் மாதிரி காய்ச்சினதை வடிகட்டிட்டு நீங்கள் டீ காஃபி எப்படி சாப்பிடுவீங்களோ அதே மாதிரியே இதை சாப்பிடலாம். இதில் வந்து என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு டீ காஃபி மாதிரியே போட்டு குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழம் தோலை மட்டும் போடாமல் மற்றதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு கஷாயமாக்கி பால் காய்ச்சின பாலை ஒரு 1/4 டம்ளர் 1/2 டம்ளர் அதில் விட்டு கூட நீங்கள் அதை சாப்பிடலாம். ஏன்னா அது ஒன்றும் பண்ணாது, அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டுண்டு இதெல்லாம் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த வறட்டு இரும்பல் வராது, தொண்டைக்கட்டு வராது. பாடகர்கள்லாம் கூட வெளியில் போகும்போது இந்த மாதிரி காலங்காத்தால் வெளியில் போகணும்னு இருக்கும். அப்படி போகும்போது பேச்சாளர்கள் அப்படி கூட கூட வாய் ஓயாமல் பேசணும், அப்போ தொண்டையில் புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உகந்தது இந்த மாதிரி கஷாயத்தை சாப்பிட்றது. இதை வந்து நம்ம டெய்லியும் சாப்பிடலாம். அப்படி இஷ்டப்படாதவா ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் உங்களுக்கு எப்பெல்லாம் முடிகிறதோ, எப்பெல்லாம் நீங்கள் வெளியில் பனியில் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் கூட இதை ஒரே ஒரு டம்ளர் போட்டு குடிக்கிறதுல என்ன ஆக போகிறது, கஷ்டமாகவும் இருக்காது,
ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு அதை சாப்பிட்டுட்டு போகும்போது நம்பிக்கையோடையும் இருப்பீங்க. உங்களை எதுவுமே தொண்டையில் வந்து அட்டாக் பண்ணவே பண்ணாது. அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும் உங்களுக்கு. இதில் இன்னும் கேட்டால் வெத்தலை கூட கிடச்சதுன்னா, சிலர் வீட்டிலலாம் வெத்தலை கொடி வச்சுருப்பாங்க. அந்த வெத்தலை இல்லைன்னா வாங்கிட்டு கூட வச்சுக்கலாம். வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 4 நாள் இருக்காதா, இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து ஈரத்துணி போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த வெத்தலை கூட எடுத்து ஒரே ஒரு வெத்தலையை கூட கிள்ளி இதோடு சேர்த்து இந்த கஷாயத்தில் போட்டு கொதிக்க விட்டு அதையும் சேர்த்தே கொதிக்க விட்டுட்டு வடிகட்டி சாப்பிட்லாம். இதெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இதெல்லாம் நிஜமாகவே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். ஆனால் இதுக்காக நம்ம தொண்டை கட்டிடுத்து, தொண்டையை பேச முடியல, புண்ணாயிடுத்து அப்படின்லாம் டாக்டர்கிட்ட போகிறோம். வருமுன் காப்போம் அப்படின்ட்டு. இப்போ வர காலங்கள்லாம் பனிக்காலம்தான், மழை காலம்தான். அதனால் அதுக்கு முன்னாலேயே நம்ம இதெல்லாம் செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் நம்மக்கிட்ட வரவே வராது. அப்படி வந்தாலும் இதை சாப்பிட்டிங்கன்னா சரியாயிடும். அதனால் தைரியமாக இந்த மாதிரி கஷாயம் போட்டு சாப்பிடுங்க. நல்ல பயனடைங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.